அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் மறை திருக்குறளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குறள் உண்டு. எப்பொருள் யாரார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் சொன்னாலுமே அதனுடைய கேள்வி உட்படுத்தணும். அதை அதனுடைய மெய்ப்பொருள் ஆராய்வது ரொம்ப முக்கியம்னு சொல்லி நம்மளுடைய தமிழ் மறை, நம்ம தமிழ் வேதம் திருக்குறள் நமக்கு சொல்லி கொடுக்கு. அதன் அடிப்படையில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ் தேசிய அரசில் மிக மிக மூத்த முன்னோடியாக இப்போ வரைக்கும் வாழும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பால் நெடுமாறன் அவர்கள், தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கான்னு சொல்லி ஒரு செய்தி இணையதளங்களில் ஐயாவே நேரடியாக பேசிய ஒரு காணொலி இணையதளங்கள் அதிகமாக பகிர்ந்து, அது மிகப்பெரிய அளவு நமக்கு ஒரு மகிழ்ச்சி. நமக்கு தலைவர்களுடைய செய்திகள் இப்போவாது நமக்கு கிடைக்காதா? நம்மளுடைய வாழும் இந்த காலகட்டத்தில் நம்ம தலைவரை பார்த்தது கிடையாது. அவருடைய மிகப்பெரிய ஒரு வீரந்திறந்த செயல்களை நம்ம காதால் தான் கேட்டிருக்கோம், காணொலி மூலமாக பார்த்துருக்கோம், அவ்வளோதான். இல்லை புத்தகத்தில் படிச்சிருப்போம். ஆனால் நமக்கு நம்ம வாழ்ந்த நூற்றாண்டிலே ஒரு மாபெரும் தலைவன் நம்ம நம்மளுடைய சமகாலத்தை பார்க்க மாட்டேன்ற மிகப்பெரிய வருத்தம் எல்லாருக்குமே இருக்கும். அது இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இணையதளத்தை பயன்படுத்தக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் ஏகப்பட்ட இளைஞர்கள் இப்போ அதிகமாக வந்திருக்காங்க. காரணம் தலைவர் பிரபாகரன் அவர்கள். அவருடைய அந்த எழுச்சியான போராட்டம் தான் அவருடைய ஈழத்தில் பண்ணால் கூட இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒற்றுமையாக அது நமக்கு அமைஞ்சிச்சு. அந்த தலைவர் நம்ம ஒரு முறையாவது பார்த்துட மாட்டோமா? தலைவரை நமக்கு விவரம் தெரியும் போது தலைவர் நம்மக்கிட்ட இல்லை என்ற ஒரு மன வருத்தம் எல்லாருக்குமே இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட இருக்க நேரத்தில் இந்த செய்தியை நம்ம பார்க்கும்போது, சரி தலைவர் அவர்கள் அப்போ இருந்தால் நமக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக நம்ம பார்க்கலாம். தலைவரை நம்ம காலத்தில் ஒரு முறை பார்த்து நம்ம வாழ்க்கையோட பிறவி கடமை, அது பிறவி பயன் அடைச்சிட்டோம்னா தலைவரை பார்க்கறது மிகப்பெரிய பிறவி பயன் தான் நமக்கு அப்போ அந்த ஒரு செய்தியை கேட்கும்போது ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இதில் இந்தியாவினுடைய உள்துறை எந்த அளவுக்கு உள்ள ஊடி இருக்குது அப்படிங்கிறதை நம்ம உற்று நோக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஐயா நெடுமாறன் அவர்கள் பல காலகட்டத்தில் தலைவருடைய நெருக்கமாக இருந்த மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி மிகப்பெரிய தலைவர். தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தெரியப்பட்ட ஒரு நபர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவருமே ஐயா பால் நெடுமாறன் தான் இப்போ இருக்கக்கூடிய மிக மூத்த தலைவர் அவர் தான். அப்படி இருக்கக்கூடிய ஐயா நெடுமாறன் அவர்களே இந்த மாதிரி ஒரு பதிவு ஒரு செய்தியை பகிரும்போது அரசியல் வட்டாரங்களில் இது மிகப்பெரிய உள்ள பேசும் பொருளாக ஆகியிருக்குது. எல்லாருடைய கவனமும் சென்றடைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். எல்லாருமே தனக்கான ஒரு மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஐயா நெடுமாறன் அவர்கள் பதிவிட்ட செய்தியை படிக்கும்போது அதை தலைவரை பற்றி செய்தி போட்டது மகிழ்ச்சி. ஆனால் அதில் ஐயாவே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியா விடுதலை புலிகள் வலிமையாக இருந்த காலம் வரை இந்தியாவுக்கு எதிரான நாடுகள் எதையும் தங்கள் மண்ணில் கால் ஒன்று அனுமதிக்கவில்லை. இந்தியாவுக்கு எதிரான நாடுகள் எதனுடனும் எந்த காலகட்டத்திலும் எத்தகைய உதவியும் பெறுவதில்லை என்பதிலும் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மிக உறுதியாக இருந்தார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். தலைவர் இருக்கிற வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த நாடு, அமெரிக்கா இருந்தால் கூட பரவாயில்ல, எந்த நாடுமே தமிழீழ ஈழத்துக்குள்ளே யாருமே உள்ளே வர முடியாத மிகப்பெரிய அளவில் இராணுவ கட்டமைப்பை தலைவர் கட்டமைச்சு வச்சுருக்காங்க, கடலுக்குள்ளே முதல் கொண்டு. அப்பேற்பட்ட நம்ம இந்தியாவை கடைசி வரைக்கும் நேசித்த ஒரு மகன் தான் தலைவர் பிரபாகரன் அவர்கள். நமக்கு படிக்கும்போது நம்ம இப்போ நம்ம நேரில் பார்க்கல, படிக்கும்போது நமக்கு தெரியுது தலைவர் கடைசி வரைக்குமே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய மக்களையுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களையுமே நேசித்த ஒருத்தர் தான். அதுவும் குறிப்பாக பல இடங்களும் குறிப்பிட்டிருப்பாங்க. எத்தனையோ போராட்டத்தில் இருக்க மிகப்பெரிய தலைவர்களும் படிச்சிருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய தலைவராக யார் எடுத்துக்கிறாங்க பார்த்திங்கன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா தன் நாட்டின் குடிகளை வச்சு ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டத்தை வலுப்படுத்தின ஒரு தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். எங்கள் இந்திய மண்ணை சார்ந்தவர். அதன் அடிப்படையில் கூட தலைவர் நேதாஜி அவர்களை மிகப்பெரிய நேசித்தாங்க, தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. எங்களுக்கு அவர் தான் எங்களுடைய தலைவர்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி நம்ம தலைவர் அவர்கள் இந்தியாவோட மிகப்பெரிய அளவில் எந்த இடத்துலையுமே துரோகம் செய்யக்கூடாதுன்ற மிக கவனமாக இருந்தாங்க. அப்படி தான் கட்டமைக்கப்பட்டு அப்படி தான் வழிநடத்தி இருந்துச்சு. ஆனால் அந்த போருக்கு முழுக்கவே துணையாக இருந்த ஒரு நாடு பார்த்திங்கன்னா பக்கத்தில் நீங்கள் நாளாக குடியிருக்கக்கூடிய இந்த இந்திய ஒன்றியம் தான். இதில் யாராலுமே மறுக்க முடியாது, யாருமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்போது அந்த செய்தியை படிக்கும்போது நமக்கு பெரிய ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிக்கும். ஏன் இந்த மாதிரி செய்தியை பகிர்றாங்க ஐயா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுற மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, தற்போது இலங்கையில் ஆழமாக காலூன்றி இந்திய எதிர்ப்பு தளமாக அதை ஆக்கும் முயற்சியில் சீனா ஈடுபட்டுள்ளதையும், இந்து கடலின்
ஆதிக்கம் சீனாவில் பிடியில் சிக்கும் அபாயம் இருப்பதையும் எண்ணி பார்த்து அதை தடுக்கும் வகையிலான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென இந்திய அரசை வேண்டுகிறோம். இந்த ஒப்பீடையே நம்ம மிகப்பெரிய அளவில் ஒரு தவறாக தான் நம்ம பார்க்குறோம். நமக்கு விடுதலை புலிகளுடைய மிகப்பெரிய அளவில் அந்த சரிவுக்கு கூட இருந்தே குழிப்பறித்த ஒரு இராணுவம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா தான். தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதில் தான் மிகப்பெரிய அளவில் முரண்பாடே நமக்கும் இந்திய ஒன்றியத்தின் மீது இந்திய தேசிய கட்சிகள் மீது மிகப்பெரிய அளவில் நான் இது வரைக்கும் அது வாக்களிச்சதும் கிடையாது. நமக்கு அதை பற்றி ஒரு வெறுப்பு வரதுக்கு முக்கியமான காரணமே எங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய மக்களை பாதிக்கப்படுறதுக்கு மிக முக்கியமாக இந்த ஒன்றே இருந்துச்சு. கண்ணால் வேடிக்கை பார்த்து துள்ள துடிக்க மக்கள் கொண்டு குடிக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு இராணுவத்தை அமைச்சு மேற்கு வங்காளத்தை உருவாக்கி கொடுத்த மாதிரி எங்களுக்கு தமிழீழ மக்களுக்கு எந்த உதவியுமே இந்த இந்திய ஒன்றியம் பண்ணலைன்ற ஒரு கேள்வி ஒவ்வொரு தமிழர்களுக்கும் எழுந்துக்கிட்டு இருக்குது. அது நெடுமாறன் அவர்கள் சொல்ல மாதிரி ஐயா தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருக்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை இது ஒரு பொய்யான செய்தியாக இருந்துச்சுன்னா எதற்காக இந்த செய்தியை நெடுமாறன் அவர்களை பதிவிடுறாங்கன்ற கேள்வி நமக்கு எழுது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு விடுதலை புலிகள் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அவங்களோட தொடர்பில் இருக்குங்கன்னு சொல்லி சாதாரணமாக ஒரு வேலை செய்யவங்களை கூட அங்கே இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் இனத்தால் கைது செய்யும். அவ்வளோ பெரிய ஒரு சிக்கலை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது நெடுமாறன் அவர்களுடைய அரசியல் பயணம் இங்கே யாருக்கும் அவர் பிஜேபி கூட தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டிங்க. அண்ணாமலை அவர்கள் வச்சு முள்ளிவாய்க்காலில் ஒரு நினைவந்தல் மாதிரி முள்ளிவாய்க்கால் சொல்லி ஒரு கூட்டம் ஒன்று போடுறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க எல்முருகன் அவர்கள் அப்புறம் அண்ணாமலை அவர்கள் இலங்கைக்கு சென்று பயணம் செஞ்சுட்டு வராங்க. அப்போ இந்த நேரத்தில் ஐயா நெடுமாறனுடைய அந்த பதிவை பார்க்கும்போது நம்ம ஒரு கூட்டத்தட்டில் அது தனிப்பட்ட விருப்பம், அது அவருடைய கருத்தாக இருந்துட்டு போட்டும், அவருக்கு எந்த கட்சியும் இருந்துட்டு போட்டும், அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் ஏன் பாஜகவுக்கு போகிறீங்க, தலைவரை பேசிக்கிட்டே பாஜகவுக்கு போகிறீங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் தலைவர்களை பயன்படுத்துவது என்பது நாங்கள் கூட பழகியிருக்கோம், ரொம்ப வருஷமாக முன்னோடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி எந்த ஒரு யாராக இருந்தாலும் சரி தான், அது நெடுமாறன் வந்த பிறகு யாராக இருந்தாலும் சரி தான், இது அவருக்கு மட்டும் கிடையாது, வைகோ வண்ண வந்த பிறகு திருமாவளவன் பரவாயில்ல, யாராக இருந்தாலுமே தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய செய்தியை வச்சு ஒரு பொய் போட்டு சொல்லும்போது அதை வச்சு ஆதாயம் அடையுங்க சொல்லும்போது அது கண்டிப்பான முறையில் நம்ம கேள்வி உள்ளாக்க தான் செய்யணும். நெடுமாறனுடைய சமீபத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தளத்தை பார்க்கும்போது நமக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்விக்குறி இருக்க தான் செய்யுது. ஏன்னா அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய வரலாறு நம்ம பார்க்கும்போது படிக்கும்போது எப்படியெல்லாம் ஊடுருவ முடியுமோ அந்தந்த வகையில் மிகப்பெரிய அளவில் எந்தெந்த அமைப்புகளை வச்சு பயன்படுத்த முடியுமோ அதை வைத்து விஸ்வ இந்து பரிசுத்தா இல்லை ஆர்எஸ்எஸ் இயக்கமா இந்து முன்னணியா அப்படி எதுலெல்லாம் ஊடுருவ முடியுமோ அதுக்குள்ளே ஊடுருவதற்கு கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு இயக்கம் தான் அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம். நீங்கள் எந்த வகையில் அது ஊடுறதுக்கு எது எளிமையாக இருக்கோ அதுக்குள்ளே ஈஸியாக தன்மைப்படுத்திட்டு உள்ளே போய் உட்காந்துரும். இன்னும் ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லணும்னா தலை பிரபாகரன் அவர்களுமே பட்டையை போட்டு நாமத்தை போட்டு அவர் இந்து தான் சொல்லி அதே கூட பிற்காலத்தில் கையில் எடுத்துடுவாங்க. அம்பேத்கர் அவர்களுக்கே காவி சாயத்தை பூசினவங்க தான் இவங்க அப்போ இதையும் பிற்காலத்தை செய்ய தான் போகிறாங்க. இவங்க தமிழர்களுக்கு மிகப்பெரிய எழுச்சி நாயகன் தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருக்கும்போது அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இவரையும் இந்து தான் இவர் அப்படின்ற கோர்வையில் இதை எடுக்க வருவாங்க. அப்போ இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய கைப்பவையாக ஆர்எஸ்எஸ்க்கு துணை போகும் விதமாக இல்லை இந்திய ஒன்று துணை போகும் விதமாக இந்த சில வேலைகள் யார் செய்தாலுமே அது கேலிக்குள்ளாக்க வேண்டியது எல்லாருடைய கடமை. அதன் அடிப்படையில் தான் ஐயா நெடுமாறன் அவர்களுக்கு மிகப்பெரிய நமக்கு வரலாறு இருக்குது, மிகப்பெரிய நமக்கு மரியாதை எல்லாருக்குமே இருக்குது. அவருடைய அனுபவம் கூட வயசாக இருக்காது, அவ்வளோ பெரிய ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு மதிப்பிற்குரிய பெருந்தமிழர் நெடுமாறன் அவர்கள். அவர் இந்த செய்திருக்கிறது எந்த மாதிரி தாக்கத்தை நம்ம தமிழக மக்களும் தமிழீழத்தை மேற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஐயா சொன்ன செய்தி இருக்கும் பட்சத்தில் மகிழடைவதில் பல கோடி தமிழர்கள் இருக்கிறாங்க. உலகம் முழுக்கவே அதை நேசித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உலகம் ஒட்டு நோக்கி நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிங்க நெடுமாறன் அவர்களுடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தது நல்லதொரு பதிவில் சந்திக்க நன்றி, வணக்கம்.